யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் நிலையத்தின் புதிய கட்டிட திறப்பு விழாவானது இன்றைய தினம் கோப்பாயில் இடம்பெற்றது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவினால் இன்றைய தினம் காலை நாடாவட்டி திறந்து வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, பாராளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன், ரஜீவன், ஸ்ரீ பவானந்த ராஜா மற்றும் வடக்கு மாகாண ஆளுநர் நாவனா வேதநாயகன், யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன், பொலிஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய, யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் மாரப்பன, யாழ்ப்பாணம் மற்றும் கோப்பாய் போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரிகள், போலீஸ் உத்தியோகத்தர்கள், அரசு அதிகாரிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டார்கள். இதற்கு முன்னர் கோப்பாய் போலீஸ் நிலையம் இயங்கி வந்த தனியார் காணி உரிமையாளர்களிடம் குறித்த காணியை கையளிக்கும் நிகழ்வும் இடம்பெற்றிருந்தது. பிரதம அதிகாரிகளுடைய கரங்களினால் மீண்டும் வணங்கி வைக்கப்படுகிறது. සඳහා අවශ්‍ය ගොඩනැගිලි නම් පාස් කරන්න ලබා තිබුණේ අද යතුරු මහජන ආරක්ෂක සහ පාර්ලිමේන්තු කටයුතු පිළිබඳ අමාත්‍ය ගරු ආනන්ද විජේපාල මැතිතුමාගෙන් கௌரவ பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் அமைச்சர் ஆனந்த் விஜயபால அவர்களே මෙම උත්සව අවස්ථාවට විශේෂිත ආරාධිත අමුත්‍යෙක් ලෙස පැමිණි උතුරු පළාත් ආණ්ඩුකාර ගරු නාගලිංගම් වේදනායකන් මැතිතුමාගෙන් இந்த நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ள கௌரவ ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் அவர்களே යාපනයේ දිස්ත්‍රික්කයේ ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන් ඇතුළු සියලුම මහජන නියෝජිත මහත්මීන්ගෙන් யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பிரதிநிதிகளே උතුරු පළාත භාර ජ්‍යෙෂ්ඨ නියෝජ්‍ය පරිෂදි බුද්ධික සිරිවර්ධන මහතා ඇතුළු සියලුම පොලිස් නිලධාරියන්ගෙන් வடமாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் புத்திக ஸ்ரீவர்தன அவர்கள் உள்ளிட்ட இலங்கை போலீஸ் சேவையை பிரதிநிதிப்படுத்தும் அனைத்து தரநிலைய போலீஸ் அதிகாரிகளே යාපනයේ දිස්ත්‍රික් ලේකම් මරදලිංගම් ප්‍රදීපන් ඇතුළු මහතා ඇතුළු සියලුම රජයේ නිලධාරී මහත්මීන්ගෙන් யாழ்ப்பாண மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன் அவர்கள் உள்ளிட்ட வருகை தந்துள்ள அனைத்து அரசு அதிகாரிகளே සහ මෙම අවස්ථාවට සහභාගී වන යුද හමුදාවේ සියලුම තරාතිරම්වර නිලධාරී මහතුන්ගෙන් அதே போல நிகழ்விற்கு வருகை தந்துள்ள இலங்கை ராணுவ படையின் கடமையாற்றும் அனைத்து தரநிலை உத்தியோகத்தர்களே ඒ වගේම මේ අවස්ථාවේ කෝපායි පොලිස් වසම් තුල පොලිස් වසම තුල සියලුම සංයෝජනය කරමින් මහජන ආරක්ෂක කමිටු சாமாஜிக மகத்துவங்கே அவசராய் அதே போல நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பு குழுப்பினரின் உறுப்பினர்கள் மற்றும் அன்பிற்குரிய பிரதேச பொதுமக்கள் அனைவருடைய අනුමැතිயுடன் අද දිනේ ශ්‍රී ලංකා පොලිසියටත් ඒත් එක්කම කෝපායි පොලිස් වසමේ පදිංචිව සිටින සියලුම ප්‍රදේශවාසීන්ටත් සුවිශේෂී දිනයක්. இன்றைய தினம் இலங்கை போலீஸுக்கும் கோப்பாய் போலீஸ் பிரிவில் வசிக்கும் அனைத்து பிரதேசவாசிகளுக்கும் ஒரு விசேடமான நாளாகும். මෙතෙක් කෝපායි පොලිස් ස්ථානයේ මගින් ලබා දෙන ලද මහජන සේවාවන් වැඩි කාර්යක්ෂමතාවකින් යුක්තව ලබා දීමට හැකි පහසුකම් වලින් සපිරි නව පොලිස් ස්ථාන පරිපාලන ගොඩනැගිල්ලක් විවෘත කිරීම එකට හේතුවක්. அதற்கான காரணம் கோப்பாய் போலீஸ் நிலையத்தின் மூலம் வழங்கப்படும் சேவைகளை மேலும் வினைத்துடன் வழங்குவதற்காக புதிய நிர்வாக கட்டடம் மற்றும் தேவையான உட்கடப்பு வசதிகளுடன் கூடிய புதிய போலீஸ் நிலையம் இன்று மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்படுவதாகும். කෝපායි පොලිස් ස්ථානය මේට අවුරුදු 60කට පමණ පෙර 1960 ජනවාරි මාස 6 වෙනි දින මහජන සේවය සඳහා ආරම්භ කරලා තියෙනවා. கோப்பாய் போலீஸ் நிலையமானது சுமார் 60 வருடங்களுக்கு முன்னர் அதாவது 1966ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 6ஆம் தேதி பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக ஆரம்பிக்கப்பட்டது. එසේ ආරම්භ කරන ලද්දේ පුද්ගලික
අයිතිවාසිකම් තියෙන පදිංචිකරුවන් 7 දෙනෙක්ට අයත් පුද්ගලික ගෙවල් නිවාස සහ ඉඩම් පොලිසිය විසින් පාවිච්චි කරලා තිබෙනවා. அந்த போலீஸ் நிலையமானது தனிப்பட்ட 7 நபர்களுக்கு சொந்தமான 7 காணி துண்டுகள் ஒன்றிணைக்கப்பட்ட பகுதியிலேயே நடாத்தப்பட்டு வந்தது. ඔවුන් එම නිවාස පරිම්වර නැවත ඔවුන්ට ලබා දෙන ලෙස ඉල්ලීම් කරා. ඒකේ ප්‍රතිඵලයක් විදිහට ඔවුන්ට නැවත එම නිවාස ලබා දීමටත් පොලිස් ස්ථානය රජයේ ඉඩමක ස්ථාපිත කිරීමටත් ඒ අනුව අපිට හැකි වුණා. அவர்களினால் அவர்களுடைய காணியை மேலும் பெற்றுக்கொள்வதற்கான அடிக்கடி எங்களுக்கு விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டு இருந்தது. அதனை அடிப்படையில் இந்த இந்த போலீஸ் நிலையம் தற்போது பராமரிக்கப்படுகிறது. කෙසේ වෙතත් අවුරුදු 60ක කාලයක් ඒ පුද්ගලික ඉඩම් හිමිකරුවන් පොලිස් ස්ථානයට පවත්වාගෙන යාමට එම ගොඩනැගිලි ලබා දීම විශේෂයෙන්ම අගය කරනවා. ඒ සම්බන්ධයෙන් ඔවුන්ට ස්තුතියත් පළ කරන්න මේක අවස්ථාවක් කරගන්නවා. அதே போல கடந்த 60 ஆண்டுகளாக அவர்களுடைய காணியில் போலீஸ் நிலையத்தை நடாத்தி செல்வதற்கு அவர்கள் அனுமதி வழங்கியதையிட்டு நான் இந்த நேரத்தில் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ඒ වගේම කෙටි කාලයක් තුල මේ අවශ්‍යතාවය සම්පූර්ණ කරගන්න ගරු අමාත්‍යතුමාගෙන් ඒ වගේම ලේකම්තුමාගෙන් මේ සඳහා අවශ්‍ය ප්‍රතිපාදන මේ සඳහා අවශ්‍ය අනුමත කිරීම ලබා කරගන්න ශ්‍රී ලංකා පොලිසියට හැකි වුණා. அதே போல குறுகிய காலத்தில் பாதுகாப்பு செயலாளர் மற்றும் பிரதேச யாழ்ப்பாண செயலாளரின் ஊடாக இந்த குறுகிய காலத்தில் இந்த நடவடிக்கையை மேற்கொள்வதற்கு முடிந்துள்ளது. ඒ අනුව කෝපයි පොලිස් වසමේ ග්‍රාම සේවා වසම් 27කට ඒ වගේම මහජනයා 64500කට සේවා සලසන්න සේවා ස්ථානයක් අපිට අද විවෘත කරන්න පුළුවන් වුණා. அதே போல கோப்பாய் போலீஸ் பிரிவினுள் 27 கிராம உத்தியோகத்தர்கள் பிரிவுக்குட்பட்ட 64500க்கும் அதிகமான மக்களுக்கான பயன்பாட்டிற்கு இந்த போலீஸ் நிலையம் பயன்பாட்டிற்கு வருகிறது. කෝපයි පොලිස් වසම නැත්නම් යාපනයේ කොට්ටාසේ දරුණු අපරාධකරුවන් නැති වුණත් යම් අවස්ථාවල සංවිධානාත්මක අපරාධකරුවන් බිහි වෙන්න තියෙන අවස්ථා තිබුණා. கோப்பாய் போலீஸ் பிரிவானது யாழ் மாவட்டத்தில் பாரிய குற்றங்கள் அதிகம் பதிவாகாத ஒரு பிரதேசமாக இருந்தாலும் ஓரளவிற்கு குற்றங்கள் பதிவாகவே செய்கின்றது. ඒ වගේම පොලිස් ස්ථානයක පොලිස් කාර්යභාරය නැත්නම් පොලිස් රාජකාරිය උත්පත්තියේ සිට මරණය දක්වා පුද්ගලයෙක්ගේ බැඳී පවතිනවා. அதே போல கடந்த வருடத்திலும் போலீஸ் பிரிவுகளில் குற்றங்களை தடுப்பதில் பல்வேறு வேலை திட்டங்களும் நடைபெறப்பட்டுள்ளன. ඒ නිසා මේ පොලිස් ස්ථානය කෝපායි ප්‍රදේශවාසීන්ට ඔවුන්ගේ මහජන සේවා ඔවුන් ඉටු කරගත යුතු මහජන සේවා ඉටු කරගන්න පහසුවෙන් ඉටු කරගන්න කාර්යක්ෂම සේවයක් සලසන්න හැකි ස්ථානයක් විය යුතුයි. ஆகவே இந்த போலீஸ் நிலையமானது பொதுமக்களினுடைய சேவைகளை இலகுவாகவும் நடைமுறையில் செயல்படுத்திக் கொள்வதற்கான நிலையமாக கருதப்படுகிறது. ඒ වගේම මේ ප්‍රදේශයට පමණක් ආවේනික නොවූ ලංකාවටම බරපතල තර්ජනයක් තියෙන මත්ද්‍රව්‍ය වෝදුර ඒ වගේම වෙනත් සුළු අපරාධ වෙනත් නීති විරෝධී මත්පැන් මේ ප්‍රදේශය තුල නැතුව නෙවෙයි. அதே போல ஏனைய பிரதேசங்களில் காணுவது போலவும் பாரிய குற்றங்கள் போதைப்பொருள் பாவனைகளும் காணப்படுகிறது. ඒවා වළක්වන්න පොලිසියට හැකි වෙන්නේ හොඳ මහජන සහයෝගයක් මහජනයා විශ්වාස කරන පොලිසියක් බිහි වුණොත් තමයි. அந்த சவால்களை வெற்றி கொள்வதற்கு உறுதுணையாக இருப்பது பொதுமக்களுடைய ஒத்துழைப்புடன் மட்டுமே ஆகும். ඒ නිසා පොලිස් නිලධාරීන්ට කියා සිටිනවා මහජනයාගේ විශ්වාසය ගොඩනැගෙන ආකාරයෙන් මහජනයාට කාර්යක්ෂමයක් සේවයක් ඉටු කරන්න මේ සියලු පොලිස් නිලධාරීන් බැඳිලා සිටිනවා. ஆகவே நான் அனைத்து போலீஸ் உத்தியோகத்தர்களையும் கேட்டுக்கொள்வது பொதுமக்களுடைய நம்பிக்கையை வெற்றி கொள்ளும் சேவையை வழங்குமாறு. ඒ වගේම පොලිස් නිලධාරීන් අකාර්යක්ෂම නම් ඒ වගේම පොලිස් නිලධාරීන් යම් අකටයුතු කරනවා නම්
ඒ සම්බන්ධනොත් ඒ නිලධාරීන්ට විරුද්ධව ක්‍රියා කරන්න විධිමත් ක්‍රමවේදයක් සකස් කර තියෙනවා. அதே போல போலீஸ் உத்தியோகத்தர்கள் ஒரு கடமையிலிருந்து தவறுவார்களாக இருந்தால் அவருக்கு எதிரான நடவடிக்கைகளும் எடுக்கப்படும். ඒ කොට්ටාස භාර නිලධාරීන්ට ඒ වගේම නියෝජ්‍ය පොලිස්පතිවරයාට සහ ජ්‍යෙෂ්ඨ නියෝජ්‍ය පොලිස්පතිවරයෙක් ඉන්නවා උතුරු පළාතේ ඒ මහත්මයාට ඔබගේ පැමිණිල්ල පොලිස් ස්ථානයෙන් හරියාකාරව ඉටු නොවනවා නම් පැමිණිලි කරන්න පුළුවන් අවස්ථාවක් තියෙනවා. ஆகவே உங்களுடைய போலீஸ் பிரிவுகளில் காணப்படும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் தவறு இழைக்கும் போது போலீஸ் பிரிவுக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கும் முறைப்பாடு செய்ய முடியும். ඒ කාර්යයන් එහෙම කරත් ඉටු වෙන්නේ නැත්නම් පොලිස්පති කාර්යාලයට නොපැමිණ පැමිණ හෝ නොපැමිණ පැමිණිලි කරන්න ක්‍රමවේදයක් අද වන විට සකස් කර තියෙනවා. அதே போல அவர்களுக்கு முறைப்பாடு செய்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படாத விடத்து போலீஸ் அதிபர்களுடைய காரியாலயத்திற்கு வருகை தந்தும் வருகை தராமலும் முறைப்பாடு செய்வதற்கான வசதிகளும் எடுக்கப்பட்டுள்ளது. ඒ ටෙල් IGP කියන ඊමේල් අංකය ඊමේල් ලිපිනය ඔස්සේ පැමිණිලි කරන්න පුළුවන්. ඒත් එක්කම WhatsApp අංකයක් හඳුන්වලා දීලා දෙනවා. ඒ සම්බන්ධයෙන් තොරතුරු ලබා දෙන්න පුළුවන්. அதே போல டெல் ஐஜிபி என்ற மின்னஞ்சல் முகவரிக்கும் அல்லது வாட்ஸ்அப் இலக்கங்களுக்கும் இது தொடர்பாக முறைப்பாடு செய்ய முடியும். ඒ වගේම පොලිස් සේවය ප්‍රතිගත කිරීම ඒත් එක්කම පොලිස් සේවයේ තියෙන නිලධාරී හිඟය මගහරින්න අලුත් නිලධාරීන් බඳවා ගැනීම මේ වන විට ඉතාමත්ම කාර්යක්ෂම සිදුවීම් පවතිනවා. அதே போல போலீஸ் திணைக்களத்தை இலங்கை போலீஸை புதிதாக நடைமுறைப்படுத்துவதிலும் புதிய போலீஸ் உத்தியோகத்தர்களை போலீஸ் சேவைக்கு இணைத்துக் கொள்வதற்கான நடவடிக்கைகளும் எடுக்கப்படுகிறது. පොලිස් නිලධාරීන් හිඟය වගේම ද්‍රවිඩ භාෂාව කතා කරන නිලධාරී හිඟයත් පොලිසියට අද සෑහෙන ප්‍රශ්නයක් නැත්නම් විසඳාගත යුතු ප්‍රශ්නයක් වෙන විදිහට නිරීක්ෂණය වෙනවා. அதே போல போலீஸ் உத்தியோகத்தர்களுடைய பற்றாக்குறை காணப்படுவதோடு தமிழ் முஸ்லிம் மொழி போலீஸ் உத்தியோகத்தர்களுடைய பற்றாக்குறையும் தற்போது காணப்படுகிறது. ඒ නිසා ද්‍රවිඩ භාෂාවෙන් ද්‍රවිඩ නිලධාරීන්ට මුස්ලිම් නිලධාරීන්ට ඒ වගේම විශේෂයෙන්ම කාන්තා නිලධාරීන් බඳවා ගැනීම සඳහා විශේෂ ප්‍රමුඛත්වයක් එහෙම නැත්නම් අපිට අපේ අවශ්‍යතාවය සම්පූර්ණ කර ගැනීමට අවශ්‍ය ප්‍රතිශතයක් සම්පූර්ණ කිරීම සඳහා මේ පොලිස් නිලධාරීන් වශයෙන් බැඳීමට මහජනයා නැත්නම් තරුණ කොටස් උනන්දු කළ යුතුයි. அதே போல அந்த பற்றாக்குறைகளை நிவர்த்தி செய்து கொள்வதற்காக இந்த பகுதிகளில் வாழும் தமிழ் முஸ்லிம் உத்தியோகத்தர்கள் தமிழ் முஸ்லிம் இளைஞர்கள் முன்வர வேண்டும் என நான் நினைக்கின்றேன். ඒ නිසා මහජන ආරක්ෂක කමිටුව වලින් ඉල්ලා සිටිනා පොලිසියේ ක්‍රියාමාර්ග තියෙන රාජකාරී ව්‍යුහය ගැන ඔබතුමාලට යම් අවබෝධයක් තියෙනවා. තරුණ කොටස් පොලිසියට බැඳීමට ඉල්ලුම් කරන්න ඔවුන්ව පොළඹවන්න එහෙම නැත්නම් උනන්දු කරන්න කියන ඉල්ලීමත් මම කරන්න සතුටුයි. ஆகவே நான் இந்த பகுதியில் உள்ள போலீஸ் பாதுகாப்பு குழு உறுப்பினர்களிடம் கேட்டுக்கொள்வது இந்த பகுதியில் வாழும் இளைய சமுதாயத்தினரை போலீஸ் சேவையில் இணைந்து கொள்ளுமாறு உங்களுடைய போலீஸ் சேவை தொடர்பான அறிவூட்டல்களை வழங்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். ඒ වගේම කාන්තා හා ළමයින්ට සිදුවන අපරාධත් වැරදිත් අර මත්ද්‍රව්‍ය ව්‍යසනය වගේම වැඩි අගයකින් වාර්තා වෙනවා. ඒවා වළක්වන්න නම් සහ ඒ සම්බන්ධයෙන් නිසි විමර්ශනය කරන්න අපිට ද්‍රවිඩ කාන්තා නිලධාරීන් ද්‍රවිඩ භාෂාව කතා කළ හැකි නිලධාරියන් අවශ්‍යයි. නිලධාරිනියන් අවශ්‍යයි. அதே போல சிறுவர் மற்றும் மகளிருக்கு எதிரான குற்றங்கள் தற்போது அதிகரித்து வருகிறது. ஆகவே இதனை நிவர்த்தி செய்து கொள்வதற்காக பெண் உத்தியோகத்தர்கள் இருமொழி பேசும் உத்தியோகத்தர்கள் இந்த சேவையில் இணைத்துக் கொள்வதற்கான கட்டாயமும் ஏற்பட்டுள்ளது. මේ අවුරුද්ද තුල බඳවාගත් පොලිස් නිලධාරීන් ප්‍රමාණය තුල යම් ප්‍රතිශතයක් ද්‍රවිඩ සහ මුස්ලිම් නිලධාරීන් ඇතුළත් තියෙනවා. இவ்வருடத்தில் போலீஸ் சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட்ட உத்தியோகத்தர்களில் அதிகளவான தமிழ் மற்றும் முஸ்லிம் உத்தியோகத்தர்கள் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளார்கள். ඒ නිසා මේටත් වැඩිය ඒ ප්‍රමාණය වැඩි කරන්න අවශ්‍යතාවය තියෙනවා. නැවතත් කාරුණික සියලු දෙනාගෙන්ම ඒ වගේම පොලිස් නිලධාරියන්ගෙන් මහජන ආරක්ෂක කමිටු මෙහෙවන පොලිස් නිලධාරියන්ගෙන් ඉල්ලනවා තරුණ කොටස්
ක්‍රියාශීලී තරුණ කොටස් පොලිස් සේවයට එක්කව වෙන්න අවශ්‍ය මඟ පෙන්වීම කරන්න කියලා. ஆகவே நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்வது இவ்வாறான தமிழ் மற்றும் முஸ்லிம் அதே போல மும்மொழி பேசும் உத்தியோகத்தர்கள் மேலும் அதிகமாக இந்த சேவையில் இணைந்து கொள்ளுமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன். අවසාන වශයෙන් මේ අවස්ථාව යථාර්ථයක් කරන්න එහෙම නැත්නම් මේ පොලිස් ස්ථානය අද විවෘත කරන්න පැමිණි ගරු මහජන ආරක්ෂක සහ පාර්ලිමේන්තු කටයුතු කරු අමාත්‍යතුමාත් උතුරු පළාත් ආණ්ඩුකාරතුමා ඇතුළු සියලු දෙනාම මේ උත්සවයට සහභාගී වීම සම්බන්ධයෙන් මා කෘතඥතාවපූර්වකව ස්තුතිය ප්‍රකාශ කර සිටිනවා. ஆகவே நான் இந்த நேரத்தில் இறுதியாக கேட்டுக்கொள்வது இந்த நிகழ்விற்கு வருகை தந்த கௌரவ பாராளுமன்ற அமைச்சர் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் வடமாகாண ஆளுநர் அவர்களுக்கு என்னுடைய இதயபூர்வமான நன்றிகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். එමෙන්ම මෙම ඉදිකිරීම් කටයුතු විධිමත්ව මූල්‍ය විනය උපරිම ආකාරයෙන් සැකසෙන පරිදි සියලු කටයුතු කළ ජ්‍යෙෂ්ඨ නියෝජ්‍ය පොලිස්පති උතුරු පළාත් භාර බුද්ධික සිරිවර්ධන මහතා ඇතුළු සියලුම නියෝජ්‍ය පොලිස්පතිවරුන්ටත් ඒත් එක්කම කොටස් භාරධාරීන්ටත් මේ කාර්යය සාර්ථකව පැවැත්වීමට දායකත්වය ලබා දීම සම්බන්ධයෙන් මගේ සුභාශිංසනය ලබා දෙනවා. இந்த நேரத்தில் இந்த வெற்றிகரமான நிர்மாணிப்பு பணிகளையும் இந்த சேவையை நடைமுறைப்படுத்துவதில் சிறப்பேற்று உறுதுணையாக நடைமுறைப்படுத்திய வடமாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் புத்திக ஸ்ரீவர்தன மற்றும் அவரோடு இணைந்து சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகளுக்கும் அதனோடு இணைந்து மேலும் இதற்கு நல்லுதவிகளை செய்த அனைவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். අවසාන වශයෙන් මේ පොලිස් ස්ථානයේ මගින් මහජනයා වෙත නිසි සේවය ඉහළ කාර්යක්ෂමතාවෙන් ඉටු කිරීමට සියලු නිලධාරීන්ට ශක්තිය සහ ධෛර්යය ලැබේවා කියලා ප්‍රාර්ථනා කරමින් මම නිහඬ වෙනවා. එම අවස්ථාවට සම්බන්ධ වී සිටින උතුරු පළාත් ගරු ආණ්ඩුකාරතුමාගේ අවසරයි. வடமாகாண ஆளுநருடைய அனுமதி. ඒ වගේම උතුරු පළාතේ අපේ පාර්ලිමේන්තු මන්ත්‍රී සහෝදරතුමගේ අවසර. அதே போல வடமாகாண பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுடைய அனுமதியுடன் පොලිස්පතිතුමා ඒ වගේම ජ්‍යෙෂ්ඨ නියෝජ්‍ය පොලිස් උතුරු පළාත ඇතුළු පොලිස් නිලධාරීන්ගේ අවසරයි. அதே போல போலீஸ் மா அதிபர் மற்றும் சிரேஷ்ட போலீஸ் உத்தியோகத்தர்களுடைய அனுமதியுடன் දිස්ත්‍රික් ලේකම්තුමා ඇතුළු අනිකුත් සියලු නිලධාරීන්ගේ අවසරයි. அதே போல யாழ் மாவட்ட செயலாளர் மற்றும் அவரோடு இணைந்த அரசு அதிகாரிகளினுடைய அனுமதியுடன் ඒ වගේම මහජන ආරක්ෂක කමිටු නියෝජනය කර පැමිණ සිටින සියලුම මහජන නියෝජිතයන් ඒ වගේම ඒ සංවිධානවල නිලධාරීන් ඇතුළු සියලු දෙනාගේම අවසරයි. அதே போல பொதுமக்கள் பாதுகாப்பு குழு உறுப்பினர்களுடைய பிரதிநிதிப்படுத்தும் உறுப்பினர்கள் மற்றும் ஏற்பாட்டாளர்களுடைய அனைவருடைய அனுமதியுடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். මා පළමුවෙන්ම පොලිස් දෙපාර්තමේන්තුවට ස්තුතිවන්ත වෙනවා. කෝපයි පොලිස් ස්ථානය නව සේවාස්ථ ගොඩනැගිල්ලකට ඉතා කෙටි කාලයක් තුළ අවතීර්ණ වීමට අවශ්‍ය පහසුකම් යටිතල පහසුකම් ඇතුළු සියලු පහසුකම් ලබා දීලා අද දින මේ ආකාරයෙන් විවෘත කරන්න කටයුතු කිරීම සම්බන්ධයෙන් நான் முதற்படி நான் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறுகிய காலத்தில் கோப்பாய் போலீஸ் நிலையத்தினுடைய புதிய கட்டிடத்தை நிர்மாணிப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்வதற்காக. කෝපයි පොලිස් ස්ථානය වගේම තමා මේ රටේ තියෙන සෑම පොලිස් ස්ථානයකම කාර්යභාරය තමා මේ රටේ සියලු ජනයාගේ ආරක්ෂාව සාතික කිරීම. கோப்பாய் போலீஸ் நிலையம் போலவே இந்த நாட்டில் காணப்படுகின்ற அனைத்து போலீஸ் நிலையங்களுடைய கடமை பொதுமக்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதாகும். කෝපයි පොලිස් වසම තුළ ඉන්න 65,000 අධික ජනතාවගේ ආරක්ෂාව තහවුරු කිරීම ප්‍රධාන අරමුණක් වන වගේම මේ පළාත්වල තියෙන අපරාධ පාලනය කිරීම, වැරදිකරුවන් නීතියට කොටු කර ගැනීම, මත්ද්‍රව්‍ය ඇතුළු අනිකුත් ජාවාරම් වලින් මහජනයා ආරක්ෂා කර ගැනීම, එවැනි ජාවාරම්කරුවන් නීතියට අසු කර ගැනීම යන කාරණා විශේෂයෙන් ඕනෙත පැවරලා තියෙනවා. கோப்பாய் போலீஸ் பிரிவில் வசிக்கின்ற 65,000 பொதுமக்களினுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதைப் போலவே இந்த பகுதியினுடைய போதைப்பொருள் பாவனை, பாரிய குற்றங்கள், அதுபோல அனைத்து விதமான குற்றங்களையும் தடுப்பதும் இந்த
பிரதேச போலீஸ் பிரிவினுடைய பிரதான கடமையாகும். මේ වෙනකොට උතුරු පළාත සම්බන්ධයෙන් අපි විශේෂ අවධානය යොමු කරමින් නීති ආධිපත්‍ය සුරක්ෂිත කිරීමටත් මහජනයාගේ ආරක්ෂාව සහතික කිරීම සඳහා ගරු පොලිස්පතිතුමාගේ ඒ වගේම ජ්‍යෙෂ්ඨ නියෝජිත පොලිස්පතිතුමාගේ ප්‍රධානත්වයෙන් විශේෂ වැඩපිළිවෙළක් දියත් කරලා තියෙනවා. இதுவரை நாங்கள் வடமாகாணத்தில் பொதுமக்களினுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கும் சட்டவாக்கத்தை நடைமுறைப்படுத்துவதற்குமான அதிகமான வேலை திட்டங்களை முன்னெடுக்கின்றோம். මේ ප්‍රතිඵලයක් හැටියට මේ වෙනකොට මේ බොහෝ දේවල් නීති විරෝධී ක්‍රියාකාරකම් යම් ප්‍රමාණයකට පාලනය වෙලා වඩා සාධනීය තත්ත්වයකට පත් වෙලා තියෙනවා කියලා අපේ ආණ්ඩුකාරතුමත් දිස්ත්‍රික් ලේකම්තුමත් මට දැනුම් දුන්නා. இந்த நடவடிக்கையினுடைய பிரதிபலனாக அதிகளவான சட்டவிரோதமான செயற்பாடுகள் தற்பொழுது கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக வட ஆளுநர் மற்றும் ஸ்மால் மாவட்ட செயலாளர் என்னிடம் கூறியுள்ளார்கள். මේ සඳහා අපේ පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන්ගෙන් ලැබෙන සහාය සහ මැදිහත් වීම අතිශයින් වැදගත් ඒක මම මේ වෙලාවේ අගය කරනවා. அதேபோல இந்த வேலை திட்டத்திற்காக பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய தலைமை மற்றும் அவர்களுடைய உதவியை நான் இந்த நேரத்தில் வரவேற்கின்றேன். ඒ වගේම මේ පළාතේ ප්‍රාදේශ සභා මන්ත්‍රීවරයාගේ ඉඳලා ප්‍රාදේශ සභා මන්ත්‍රීවරු නාගරික මන්ත්‍රීවරු මේ නීතියේ ආධිපත්‍ය ස්ථාපිත කිරීම සඳහා නව රජයට ශක්තියක් ධෛර්යයක් වෙමින් තියෙනවා. அதேபோல இந்த பிரதேச சபை உறுப்பினர்கள் தொடக்கம் இந்த பிரதேசத்தினுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்காகவும் சட்டவாக்கத்தை நடைமுறைப்படுத்துவதற்குமான அனைத்து செயற்பாடுகளையும் முன்னெடுக்கின்றார்கள். ඒ නිසා දැන් රටේ සියලු දෙනා ද්‍රවිඩ සිංහල දෙමළ මුස්ලිම් සියලු දෙනා ශ්‍රී ලාංකිකයට හිතමින් ප්‍රදේශයේ නීතියේ ආධිපත්‍ය ස්ථාපිත කරමින් ඒකට යටත්ව කටයුතු කරන්න සියලු දෙනා සැදී පැහැදී ඉන්නවා. அதேபோல இந்த நாட்டில் சிங்களம் தமிழ் முஸ்லிம் ஆகிய அனைவரும் ஒரு இனமாக இந்த நாட்டில் சட்டவாட்சியை நடைமுறைப்படுத்துவதற்கும் சட்டவாட்சியை பின்பற்றுவதற்கும் அனைவரும் ஒன்றிணைந்துள்ளோம். ඉන්දා මා විශේෂයෙන් අවධාරණය කරන්න කැමති දකුණටත් උතුරටත් නැගෙනහිරටත් බටහිරටත් මේ රටේ සියලු පළාත්වලට නීතියේ ආධිපත්‍ය එක ලෙසම ක්‍රියාත්මක කළ යුතුයි. ඒක එක එක පළාත්වලට වෙනස් වෙන්නේ නැහැ. සියලු දෙනා නීතියට යටත්. நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புவது வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு என நாட்டில் அனைத்து பகுதிகளிலும் சட்டவாட்சி என்பது அனைவருக்கும் ஒரே மாதிரி நடைமுறைப்படுத்த வேண்டும் என நான் கேட்டுக்கொள்கின்றேன். අපි දකිනවා දකුණේ වගේම උතුරේ සමහර බලය අහිමි වූ සමහර පරාජිත දේශපාලඥයෝ යම් යම් එක් සුළු කාරණා උපයෝග කර ගනිමින් නැවත ජාතීන් අතර අසමගිය ඇති කිරීමේ සඳහා යම් ප්‍රකාශ කරමින් යම් ක්‍රියාමාර්ග ගනිමින් සිටින අවස්ථා නිරීක්ෂණය වෙලා තියෙනවා. நான் அவதானிக்கின்றேன் தெற்கு பகுதியில் காணப்படும் அரசியல்வாதிகள் இனங்களுக்கிடையில் முருகல் நிலையை ஏற்படுத்தும் வகையில் கருத்துக்களை வெளியிடும் நடவடிக்கைகளை நான் அவதானிக்கின்றேன். මම මේ අවස්ථාවේ අවධාරණය කරන්න කැමති එවැනි කිසිදු දේශපාලන පක්ෂයකට හෝ පක්ෂවලට හෝ කල්ලි කණ්ඩායම් වලට මේ රටේ නැවත ජාතිවාදීව ආගම්වාදී ඇවිස්සීමට කිසිසේත්ම අපි ඉඩ කඩ දෙන්නේ නැහැ කියන එක අවධාරණය කරන්න කැමතියි. நான் இந்த நேரத்தில் அவர்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன், இந்த நாட்டில் எந்த ஒரு நிலையிலும் அடுத்ததாக இனவாதமும் மதவாதமும் தலை தூக்குவதற்கு நாங்கள் இடமளிக்கப் போவதில்லை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். අපිට අවශ්‍ය එකම දෙයයි මේ රටේ මේ ප්‍රදේශයේ සියලු ජනයාගේ ආරක්ෂාව සාතික කරමින් ඔවුන්ට නිදහසේ සතුටින් ජීවත් වෙන්න පුළුවන් වටපිටාවක් උතුරු පළාත තුළ නිර්මාණය කිරීම අපේ ප්‍රමුඛතම කාර්යය. என்னுடைய முக்கிய நோக்கம் இந்த பகுதியில் பொதுமக்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தி அவர்களுடைய சுதந்திரமாகவும் இந்த பகுதியில் வாழ்வதற்கான சூழலை உருவாக்குவதாகும். දුබලයාට එක නීතියකුත් ප්‍රබලයාට තව නීතියකුත් ක්‍රියාත්මක වෙන්න බෑ. සියලු දෙනාට නීතිය පොදුයි. නීතිය තමයි උඩින් තියෙන්නේ. எளியோருக்கு ஒரு நீதியும் பிரபலமானவருக்கு ஒரு நீதியும் எந்த அனைவருக்கும் ஒரே ඒ නිසා අපි මහජන ආරක්ෂක ඇමතිවරයා හැටියට විශේෂයෙන් මේ පොලිසිය මෙහෙවන්නේ එවැනි උවමනාවක් සහිතව. ஆகவே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு என்ற வகையில் நாங்கள் போலீசாருக்கு கட்டளையிடுகின்றோம் அல்லது நடைமுறைப்படுத்துகின்றோம் இவ்வாறான சட்டத்தினை நடைமுறைப்படுத்துவதற்கு. පක්ෂ ભેද, කුල ભેද, ජාති ભેද මේ සියල්ල පසුකලා මිනිසුන් හැටියට හිතමින් මිනිසුන්ගේ ජන ජීවිතය සුරක්ෂිත කරන සමාජයක් නිර්මාණය කිරීම තමයි අපේ අරමුණ. எங்களுடைய பிரதான நோக்கம் கட்சி ரீதியான மத ரீதியான எந்த ஒரு பிரிவினைவாதமும் இல்லாத அனைவரும் ஒன்றாக வாழும் அனைவரும் ஒரே இனம் என்ற ரீதியில் வாழ்வதற்கான சூழலை உருவாக்குவது.
අතීත අමිහිරි අත්දැකීම් නැවත නැවත මේ සමාජය තුළ ඇති වෙන්න කිසිදු ඉඩකඩක් දීමට හැකියාවක් නැහැ. இந்த நாட்டில் இந்த சூழலில் மீண்டும் ஒரு முறை இவ்வாறான முருகல் நிலை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறு இல்லை என நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ඒ හින්දා මේ පළාතේ සියලු දෙනාගේ වගකීම යුතුයකම තමයි ඔබේ දරුවාට අනාගත පරපුරට හොඳ රටක් හදා දීම වෙනුවෙන් මේ සමස්ත සාමූහික මැදිහත් වීම සඳහා කටයුතු කිරීම. இந்த பிரதேசத்தில் வாழும் பொதுமக்களுடைய பிரதான கடமைதான் உங்களுடைய சந்ததியினர் உங்களுடைய பிள்ளைகளுக்கு பொதுவான சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குவது. රටක් හදන්න නැත්නම් අපිට හැමදාම වාද ભેද ගැටුම් කලකෝලාල මැද්දේ ජීවත් වෙන සමාජයකින් ඇති ඵලය කුමක්ද කියලා මා ප්‍රශ්න කර සිටිනවා. அவ்வாறான ஒரு சூழல் உருவாகாத பட்சத்தில் இந்த நாட்டில் பிரிவினைவாதமும் வேறுபாடுகளும் தலை தூக்குவதற்கு இடம் ஏற்படும். ඒක ඔබේ අනාගත පරපුර ඔබේ දරුවාට මේ රට තුළ ජීවත් වෙන්න තියෙන පරිසරය අහිමි කිරීමක් වෙනවා. அவ்வாறான ஒரு நிலை எதிர்கால சந்ததியினர் இந்த சூழலில் வாழ்வதற்கான ஒரு நிர்பந்த நிலையை உண்டு பண்ணும். ඒ නිසා අනාගත පරපුරට නූපන් දරු පරපුරට හොඳ රටක් සාමයෙන් සමගියෙන් සහජීවනයෙන් ජීවත් වෙන්න පුළුවන් හොඳ පරිසරයක් හදා දීම අපේ අරමුණ. ஆகவே எங்களுடைய பிரதான நோக்கம் எதிர்கால சந்ததியினருக்கு சந்தோஷமாகவும் சகவாழ்வுடன் நல்லிணக்கத்துடன் வாழக்கூடிய சூழலை உருவாக்குவது. ඒ නිසා වත්මන් පොලිසිය ඒ සඳහා මැදිහත් වීම කැපවීම ගැන මට විශ්වාසයක් තියෙනවා. ஆகவே நான் மிகவும் விசுவாசமாக இருக்கின்றேன். நடைமுறையில் உள்ள போலீசார் அதற்கான நடவடிக்கைகளை எடுக்கின்றார்கள் என. පොලිස්පතිතුමා කිව්වා වගේම පොලිස් ස්ථානයේ යම් ඔබේ කාර්යභාරය නැත්තම් ඔබ කරන පැමිණිල්ල සාධාරණයක් ඉෂ්ට වෙන්නේ නැත්තම් පොලිස් ඩිවිෂන් නැත්තම් පොලිස් අධිකාරී කාර්යාලයට පැමිණිලි කරන්නත් නියෝජ්‍ය පොලිස්පතිවරයාට පැමිණිලි කරන්නත් ජ්‍යෙෂ්ඨ පොලිස් අධිකාරිවරයාට පැමිණිලි කරන්නත් හැකියාව තියෙනවා. போலீஸ் மாதிபர் கூறியது போல போலீஸ் நிலையங்களில் உங்களுக்கான முறைப்பாடுகளுக்கான சரியான நீதி கிடைக்காத பட்சத்தில் போலீஸ் பிரிவுகளுக்கும் சிரேஷ்ட போலீஸ் உத்தியோகத்தர்களுடைய காரியாலயங்களுக்கும் அல்லது டெல் ஐஜிபி போன்ற போலீஸ் மாதிபருடைய நேரடி கண்காணிப்பிற்கும் கொண்டு செல்ல முடியும். ඒ නිසා හැම දිනකටම අවස්ථාව තියෙනවා රජයෙන් ලැබෙන මෙම සේවාව සාධාරණවත් විධිමත්වත් නිදහස්වත් ලබා ගන්න. ஆகவே அனைவருக்கும் உரிமை உள்ளது. அரசினால் வழங்கப்படுகின்ற இந்த சேவையை அனைவரும் பெற்றுக்கொள்வதற்கு அனைவருக்கும் உரிமை உண்டு. ඒ නිසා තමයි විශාල මුදලක් වැය කරලා මෙවැනි පොලිස් ස්ථාන ඉදි කරලා තියෙන්නේ. ஆகவேதான் அதிகளவான பணம் செலவு செய்து இவ்வாறான போலீஸ் நிலையம் நிர்மாணிக்கப்படுகிறது. අපි හැම සම්මානයෙන්ම වඩා ජනතාවගෙන් ලැබෙන සම්මානය තමයි පොලිස් නිලධාරියාට ගරුත්වයක් ගේන්නේ කියලා මම විශ්වාස කරනවා. நான் நினைக்கின்றேன் எந்த ஒரு விருதினையும் விட போலீஸ் பொதுமக்களினால் போலீசாருக்கு வழங்கப்படுகின்ற விருதே மேலோங்கியது நான் நினைக்கின்றேன். එවැනි ගෞරවනීය සේවාවක් පොලිසිය තුළ නිර්මාණය කිරීමට අවශ්‍ය සියලු පහසුකම් සහ යටිතල පහසුකම් වගේම ඔවුන් පොලිස් දෙපාර්තමේන්තුවේ ව්‍යුහාත්මක වෙනස්කම් රාශියකුත් ඔවුන් මුණ දෙන ගැටලු විසඳීම සඳහා වැඩපිළිවෙලකුත් මේ වෙනකොට අපි දියත් කරලා තියෙනවා. ஆகவே போலீசார் பொதுமக்களினுடைய நட்பண்புகளை நன்மதிப்புகளை பெற்றுக்கொள்வதற்காகவும் அவருடைய சேவையை சிறப்பாக செய்வதற்குமான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளன. ඒ නිසා අද දිනේම අපි යොදාගෙන තියෙනවා මහජන නියෝජ්‍යයන් සමග සහ පොලිසිය ඉහළ නිලධාරීන් සමග සාකච්ඡාවක් ඔබ මුණ දෙන ගැටලු මොන ආකාරයෙන්ද විසඳාගන්නේ කියලා. ஆகவே நாங்கள் ஏற்பாடு செய்துள்ளோம் பொதுமக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் பிரமுகர் மற்றும் சிரேஷ்ட போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு இடையிலான கலந்துரையாடல். இந்த கலந்துரையாடலில் நீங்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் தொடர்பான கலந்துரையாடல்கள் இடம்பெறும். හොඳ මහජන සබඳතාවයක් පවත්වාගෙන යාම අපේ වැදගත් ප්‍රධානතම අරමුණක්. ඒ සඳහා තියෙන භාෂාව නැත්නම් ද්‍රවිඩ භාෂාවෙන් වැඩ කිරීමට අවශ්‍ය සියලු පාස්කම් සෑම පොලිස් ස්ථානයක උතුරු පළාතේ ලබා දෙන්න අපි කටයුතු කරමින් ඉන්නවා. நாங்கள் பொதுமக்களுடன் சிநேகபூர்வமான சேவையை செய்வதற்கான வடமாகாணத்தில் அனைத்து போலீஸ் நிலையங்களிலும் மொழி தொடர்பாகவும் அனைத்து பொதுமக்களும் சிநேகபூர்வமாகவும் வேலை செய்வதற்கான சேவைகளை துரிதப்படுத்தியுள்ளோம். ඒ වගේම පොලිස්තුමා ආරාධනා කළ සේව මමත් ආරාධනා කරන්න කැමැති මේ දිනවල පොලිස් සේවාවට සියලුම ශ්‍රේණීන් සඳහා බඳවා ගැනීම සිද්ධ කරනවා. ඔබේ දරුවන්ද මේ පළාත්වල දරුවන්ද පොලිස් සේවය බද්ධ වෙමින් ඒකාබද්ධව මේ සේවාව ශක්තිමත් කිරීමට එකතු වෙන්න කියන විවෘත ආරාධනාව කරන්න කැමැතියි. அதே போல நான் போலீஸ் மாதிபருடைய கருத்தை நானும் தெரிவிக்கின்றேன். இந்த நாட்களில் போலீஸ் சேவையில்
போலீஸ் உத்தியோகத்தர்கள் இணைக்கப்படுகின்றார்கள். ஆகவே நீங்களும் இணைந்து கொண்டு இந்த போலீஸ் சேவையை சக்தியான ஒரு போலீஸ் சேவையாக மாற்றுவீர்கள் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். එනිසා මම දීර්ඝ කතාවක් කරන්න බලාපොරොත්තු වෙන්නේ නැහැ. විශේෂයෙන් නැවතත් ජ්‍යෙෂ්ඨ නියෝජ්‍ය පොලිස්පති උතුරු පළාත ඇතුළු සියලුම පොලිස් නිලධාරීන් මහත්මීන්ට මේ අවස්ථාවේ විශේෂ ස්තුතියක් මේ සියලු කටයුතු වෙනුවෙන් මම පුද කරන්න කැමැතියි. அதே போல வடமாகாண சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் மற்றும் அனைத்து உத்தியோகத்தர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி கடமைப்பட்டுள்ளேன். ඒ වගේම අපේ දිස්ත්‍රික් පළාත් ආණ්ඩුකාරතුමා දිස්ත්‍රික් ලේකම්තුමා මේ සියලු කටයුතු වලදී පොලිස් සේවාවට නැත්නම් පොලිස් දෙපාර්තමේන්තුවට සහාය දක්වනවා. ඒ පිළිබඳ විශේෂ ස්තුතියක්. அதே போல வடமாகாண ஆளுநர் மற்றும் யாழ் மாவட்ட செயலாளர் அவரோடு இணைந்த அனைத்து உத்தியோகத்தர்களும் போலீஸ் சேவைக்கு சேவையினை பெற்றுக்கொள்வதற்கு தயாராக இருப்பதற்கும் நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ඒ වගේම උතුරු පළාතේ ජනතාව මුණ දෙන ගැටලු දෛනිකව මා හමු වෙමින් මාට දුරකථනයෙන් කතා කරමින් ශක්තිය ධෛර්යය ලබා දෙන අපේ උතුරු පළාතේ පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන් සහ ප්‍රාදේශ සභා නගර සභා මන්ත්‍රීවරුන්ට சுவிசேஷ ஸ்துதியாக මේ අවස්ථාවේ පුද කරන්න කැමැතියි. அதே போல வடமாகாண மக்கள் நாளாந்த முகம் கொள்ளும் இடர்பாடுகள் குறித்து என்னுடன் நேரடியாக தொலைபேசியில் அது தொடர்பான தகவல்களை பெற்றுக் கொடுக்கும் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அதே போல நகரசபை உறுப்பினர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ඒ නිසා අවසාන වශයෙන් මේ උත්සවයට සහභාගී වූ මහ ජනතාව හැටියට ඔබ දක්වපු සහයෝගයත් උතුරු පළාතට අපි පෙරමුණාට පස්සේ මම හිතන්නේ මේ පස්වෙනි අවස්ථාව මේ අවුරුදු එකමාරක කෙටි කාලය තුළ මේ සියලු අවස්ථාවලදී ඔබ දක්වපු ගෞරව පිළිබඳව මගේ ප්‍රණාමය සියලු දෙනා වෙත පුද කරමින් මානීය වෙනවා ඔබවත් ස්තුතියි. அதே போல என்னுடைய குறுகிய காலத்தில் 5வது தடவையாகவும் நான் இந்த வடமாகாணத்துக்கு வருகை தந்துள்ளேன். நான் வருகை தந்த போதெல்லாம் என்னை கௌரவமாக வரவேற்ற பொதுமக்களாகிய உங்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை தெரிவித்து நான் விடைபெறுகிறேன். நன்றி. தாம் தஜம் தாங்கு தாங்கு தித்தாம் தஜம் தீங்கு தீங்கு தாம் தஜம் தோங்கு தோங்கு தஜம் ஜம் ஜம் தாம் தஜனு தஜனு த தாம் தஜம் தீங்கு தீங்கு தாம் தஜம் தோங்கு தோங்கு தஜம் ஜம் ஜம் தாம் தஜனு தகஜனு தத்தித்தாம் தஜம் தாங்கு தாங்கு தித்தாம் தஜம் தீங்கு தீங்கு தாம் தஜம் தோங்கு தோங்கு தஜம் ஜம் ஜம் தாம் தஜனு தகஜனு தத்தித்தாம் தஜம் தாங்கு தாங்கு தித்தாம் தஜம் தீங்கு தீங்கு தாம் தஜம் தோங்கு தோங்கு தஜம் ஜம் ஜம் தாம் தஜனு தகஜனு தத்தித்தாம் தஜம் தாங்கு தாங்கு தித்தாம் தஜம் தீங்கு தீங்கு தாம் தஜம் தோங்கு தோங்கு தஜம் ஜம் ஜம் தாம் தஜனு தகஜனு தத்தித்தாம் தஜம் தாங்கு தாங்கு தித்தாம் தஜம் தீங்கு தீங்கு தாம் தஜம் தோங்கு தோங்கு தஜம் ஜம் ஜம் தாம் தஜனு தகஜனு தத்தித்தாம் தஜம் தாங்கு தாங்கு தித்தாம் தஜம் தீங்கு தீங்கு தாம் தஜம் தோங்கு தோங்கு தஜம் ஜம் ஜம் தாம் தஜம் தாம் தத்தஜம் தீம் தத்தஜம் தாம் தத்தாம் தஜம் தத்தஜம் ஜம் ஜம் தஜம் தத்ததாம் ததஜம் ஜம் ததஜம் ஜம் ததஜம் ஜம் தாம்